ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். கேக் சாப்பிட்டு நான் வின் பண்ண ₹200 வந்து ஆராவோட ஃபேவரட் டிஷ்ஷான சிக்கன் மயோ பீஸா தான் வாங்கியிருந்தோம். ஸோ ஒருத்தர் மாறி மாறி கலாய்ச்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே இருக்கிறவங்கலாம் எங்களை தான் பார்த்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ 2 பேரும் நல்லா சாப்பிட்டு சிட் சாட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸாக வந்து நாங்கள் சூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா லண்டன் பேக்கரி தான். இது வந்து ஐயப்பாக்கம்ல லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே நிறைய ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய கேக்ஸ், பேஸ்ட்ரீஸ் அண்ட் அதுக்கப்புறம் பர்கர், பீஸா அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ஃப்ரீயாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்களும் லண்டன் பேக்கரி வாங்க. ஸ்டே டியூன். பாய் ஃப்ரம் ஆர்னிதா விலாக். ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.